ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் கை வைத்தியம். இன்றைக்கி ஒரு சூப்பரான கை வைத்தியம் இருமலுக்கு பார்க்க போகிறோம். இது வந்து சளி இருமலுக்கும் நல்லா கேட்கும். இதில் சளி இல்லாமல் வறட்டு இருமல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கும் நல்லா இது கேட்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு பொருள் இருந்தால் போதும். இஞ்சியும் தேனும் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிக்கலாம். இது எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தாங்க. இது ஸ்டார்டிங்லேயே இருமல் வர்ற ஒரு லைட்டாக வரையிலேயே நம்ம குடிச்சிட்டோம்னா ஒரு நாள்லேயே இது சரியாயிடும். அப்படி வந்து ரொம்ப இருமல் ரொம்ப கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கிற பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் இது குடித்தா நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்குது, நல்லா கேட்குது. இந்த மாதிரி நல்லா தோல் சீவிக்கோங்க. தோல் சீவிட்டு அதை கழுவிட்டு அது வந்து 2-3 சின்னதாக அரிஞ்சு நீங்கள் வந்து கொட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுல கூட நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அது நல்லா சாறு வந்து வெளியில் வேஸ்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொட்டி எடுத்துகிட்டு இதில் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து புழிஞ்சிக்கலாம். அந்த இஞ்சியோட சாறு வர்ற மாதிரி நல்லா புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு இன்னொரு டைம் கூட நீங்கள் வந்து அதை நசுக்கி இல்லைன்னா இன்னொரு டைம் கொட்டி கூட நீங்கள் அதில் புழிஞ்சிக்கலாம். 2 டைம் 3 டைம் கொட்டினீங்கன்னா கூட அதில் இருக்கிற சாறு ஃபுல்லாக வந்துடும். அந்த சாரெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூனை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரம் புழிய முடியுமோ அவ்வளோ தூரம் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி சாறு வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. 2 டைம் 3 டைம் கூட நீங்கள் கொட்டி கூட எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு இந்த நம்ம டானிக்கெல்லாம் சிரப்பு இதுக்கெல்லாம் மேலே மூடி கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த மூடியில் இல்லை நீங்கள் வேறு எதில் அதை கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த இதில் கொஞ்சம் அளவாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது 2வது டைம் கொட்டி எடுத்துக்கப்புறம் அதுலேயே எவ்வளோ சாறு வருதுன்னு பாருங்கள். அந்த இஞ்சி சாறு வந்து வேஸ்ட் ஆகாத மாதிரி 2 தடவை 3 தடவை கொட்டி அந்த சாரெல்லாம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மூடியில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஊற்றுனதில் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ml மாதிரி வந்திருக்குது. 5 ml தேன் எடுத்துக்கலாங்க. 5 ml இஞ்சி சாத்துக்கு 5 ml தேனுங்கிறது வந்து அந்த காரத்துக்கும் அந்த தேனோட இனிப்புக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்துருக்கிறேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா 10 ml ஆயிடுச்சுங்களா. இந்த 10 ml வந்து பெரியவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 5 ml குறைச்சிக்கோங்க. இதே இதில் வந்து 5 ml குறைச்சிக்கோங்க. இதை காலையில் மத்தியானம் சாயந்தரம் வந்து எதுவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் வெறும் வயிற்றில் காலையில எல்லாம் கொடுக்க வேண்டாம். இது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். குடிக்கிறப்போ பார்த்திங்கன்னா நல்லா தொண்டையில் பட்டு முழுங்குறப்போ அந்த இருமலப்போ குத்துற மாதிரி இருக்கும் தொண்டை. ஸோ அதுக்கு இந்த இஞ்சியோட காரம் படுறப்போ அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என் பையனுக்கு நான் வந்து 3 வயசுலேருந்து இதை நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இது நல்லா கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.